ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி வந்து காரைக்குடி செட்டிநாடு சைடில் வெள்ளை பனியாரம் ரொம்ப ஃபேமஸானது, அது செய்ய போகிறேன். இதுக்கு வந்து காம்பினேஷனாக கார சட்னி இல்லை தக்காளி சட்னி செய்துக்கலாம். நான் இந்த வெள்ளை பனியாரம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு பச்சரிசி, அதுக்கு வந்து கோபுரமாக தலை வெட்டி அரிசி எடுத்துக்கணும். கோபுரம் உளுந்து போட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். நான் ஆல்ரெடி ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு அரிசியும் உளுந்தும். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம தோசைக்கு மாவு பிறகு அது மாதிரி நம்ம நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு சர்க்கரை சேர்த்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தால் போதும். அந்த மாதிரி நைஸாக இருக்கணும், அந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இந்த உப்பு சர்க்கரை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காயத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும். நம்ம இப்போ வந்து பனியாரம் எப்படி ஊற்றணும்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு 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 குழி கரண்டி ஊற்றினா போதும், வெள்ளை பனியாரம் ரெடி ஆகிடும். திருப்பி போட்டுக்கலாம். சுட சுட வெள்ளை பனியாரம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து கார சட்னி தாங்க பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் அது ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ. சுட சுட வெள்ளை பனியாரம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும், இல்லை நைட் டின்னருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காரைக்குடியிலும் செட்டிநாடில் ரொம்ப ஃபேமஸான டிஷ் இது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கலர்ஃபுல்லான வெள்ளை பனியாரம்.